வணக்கம்ப்பா, மகா ஆண்டி கிச்சன்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி செட்டிநாட்டிலேருந்து கொஞ்சம் வெங்கல பாத்திரம் வந்துருக்குப்பா. நம்ம வீடியோக்குள்ள போய் பார்த்துக்கலாம்ப்பா. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வெங்கல பாத்திரம்ப்பா, பொங்கப்பானை. ஒரு அளாக்கு வச்சு நம்ம பொங்கல் வச்சுக்கலாம். ஒரு அளாக்கு 1/4 கிலோ வெல்லம் போட்டு நம்ம பொங்கல் வச்சுக்கலாம்ப்பா. ஒரு 5 பேர் இருக்கிறவங்களுக்கு தாராளமாக இது பொங்கல் வச்சுக்கலாம்ப்பா. வெங்கல பாத்திரம் நல்ல கெட்டி ஐட்டம்ப்பா. நல்லா கெட்டி ஐட்டம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த காலத்து எழுத்தை பாருங்கள். இது வந்து அந்த காலத்து எழுத்து வெங்கலம்ப்பா. மந்த மத்தைகள்லாம் எவ்வளோ திக்னஸாக இருக்குது, நல்ல கனம். இது அதுலேயும் ஒரு 1.5 அளாக போட்டு நம்ம வச்சுக்கலாம்ப்பா. 1.5 அளாக்குனா ஒரு 400 கிராம் அரிசி, 400 கிராம் வெல்லம் போட்டு வச்சுக்கலாம். பானை சைஸ் இது வந்து நிறைய பொங்கப்பானை கேட்டிருந்தீங்க. தை பொங்கலுக்கு அப்புறம் இப்போதே இப்போ நம்மளுக்கு பொங்கப்பானை கிடச்சிருக்கு. நான் வீடியோவில் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இது தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கலாம்ப்பா. நல்ல வெங்கலம். இது வந்து நான் பாலிஷ் பண்ணல, ஒரே ஒரு பொங்கப்பானை நான் பாலிஷ் பண்ணி போட்டிருக்கப்பா. மற்றதெல்லாம் பாலிஷ் பண்ணலை. வேணும்னா சொல்லுங்கள், நான் பாலிஷ் பண்ணி தரேன். இது அதே மாதிரி 1/2 கிலோ அரிசி, 1/2 கிலோ வெல்லம் போட்டு வச்சுக்கலாம்ப்பா. 1/2 கிலோ அரிசி, 1/2 கிலோ வெல்லம் போட்டு வச்சுக்கலாம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது 1 கிலோ அரிசி, 1 கிலோ வெல்லம் போடலாம்ப்பா. ரொம்ப பெரிய பானை. இது ஒன்றையும் பாலிஷ் பண்ணியிருக்கேன் உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக. பழைய பானை நல்ல வெயிட்டாக இருக்குது. 1 கிலோ அரிசி, 1 கிலோ வெல்லம் போட்டு வச்சுக்கலாம்ப்பா. 2 கிலோ போடலாம் வெல்லம் அரிசியும் சேர்த்து. நல்ல வெங்கல பானை உள்ளே பாருங்களேன். தக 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 எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம பாலிஷ் பண்ணால் பழைய பானை பூரா இந்த மாதிரி ஆயிரும். சவுண்டை பாருங்க. அதே மாதிரி இது நல்ல வெயிட்டுப்பா. வெறும் பானையவே தூக்க முடியல, அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. பாருங்க திக்னஸ் பாருங்களேன். அந்த காலத்து பாத்திரத்தை எவ்வளோ மந்தத்தில் விட்ருக்காங்க பாருங்க. நல்ல மந்தம். ஏதாவது இதெல்லாம் பாலிஷ் பண்ணாமல் இருக்குது, பாலிஷ் பண்ணிக்கலாம். கேட்டிங்கன்னா பாலிஷ் பண்ணி தந்துடலாம்ப்பா. இது வந்து என்னென்னா ஒரு படி போட்டு வைக்கலாம்ப்பா. சாதாரணமாக டெய்லியுமே இப்போ வெங்கலப்பானில் சோறாக்கி சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்கிறாங்கப்பா. உடம்புக்கு நல்லது. இதில் வந்து சிங்க்கு சத்து நிறையா அந்த காலத்து பாத்திரத்தில் வெங்கலப்பானையில் இருக்கிறதுனால டெய்லி சோறாக்கி சாப்பிட்டோன்னா நோய் எதிர்ப்பு அதிகமாக இருக்கும். அந்த காலத்தில் 100 வருஷம் 80 வருஷம் வாழ்ந்துருக்காங்க அந்த மாதிரி பாத்திரத்தெல்லாம் சோறாக்கி சாப்பிட்டதுனால தான். நல்ல கனம், நல்ல பானைப்பா. இது வந்து ஒரு படி போட்டு வச்சுக்கலாம். 1 படி அரிசியும் 1 படி வெல்லம் போட்டு வச்சுக்கலாம்ப்பா. நல்ல தாராளமாக வச்சுக்க கிண்டலாம் அடுப்பில். பாத்திரத்தை அடிச்சு காமிக்கிறேன். தண்ணியை வச்சு அடிச்சு காமிக்கிறேன். தூக்கமில்ல பாத்திரத்தை, அதனாலே சவுண்டு பாருங்க. நல்லா வெயிட்டு வரணும். இது வந்து பார்த்திங்கன்னா 1/2 கிலோ அரிசி, 1/2 கிலோ வெல்லம் போட்டு வச்சுக்கலாம்ப்பா இந்த பாத்திரத்தில். இது ஒரு வித்தியாசமான பாத்திரம். இந்த நல்லா அடுப்பில் வச்சு அந்த காலத்தில் சோறாக்கிட்டாங்க. 1/2 கிலோ அரிசி, 1/2 கிலோ வெல்லம். வெறும் அரிசி ஆக்கிறதா இருந்தால் நம்ம இதில் வந்து ஒரு 1/4 எப்படி ஓட்டு ஆக்கலாம். பழைய அரிசியாக இருந்தால். இது நல்ல கணப்பா, நல்ல வெயிட்டு. அந்த காலத்தில் என்ன அங்கே இருங்க சுண்ணாம்பு வச்சுருக்காங்க பாருங்க. அந்த காலத்தில் வெங்காயத்துக்கு வந்து இந்த புதுசுக்கு வந்து இந்த மாதிரி சுண்ணாம்பு வைப்பாங்க. பித்தாளைக்கு வந்து மெழுகு வைக்கிறாங்களோ அந்த காலத்தில் வந்து வெங்கலம்னு பார்த்தா இந்த விளக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி வெங்காயத்து பொருளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுண்ணாம்பு அடிப்படத்தில் சுண்ணாம்பு வச்சுருப்பாங்க.
நல்ல வெங்கலம்ப்பா. இது நம்ம பாலிஷ் போட்டுக்கலாம்ப்பா. வெறும் சாதம் ஆக்கிறதா இருந்தால் இது வந்து ஒரு காடைக்கு எப்படி போட்டு ஆக்கலாம், இல்லை பொங்கல் வைக்கிறதா இருந்தால் 1/2 கிலோ அரிசி 1/2 கிலோ வெல்லம் போட்டுக்கலாம்ப்பா. இது வந்து உருளிப்பா, பாயாச உருளி, கேரளா உருளி. பாதம் பாருங்க, பாதம் இருக்குது. பாயாசம் உருளி நம்ம விசேஷங்களுக்கு பாயாசம் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம பூ உருளியாக யூஸ் பண்ணிக்கலாம்ப்பா. இதில் வந்து சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு எது வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். பாருங்களே, 15 இன்ச்சு இருக்குது. 15 இன்ச்சு இருக்குது. நல்ல வெங்கல உருளி. அதெல்லாம் வெங்கல உருளி. இது பழைய காலத்து உருளிப்பா. அதே மாதிரி வார்ப்பு, இதெல்லாம் வார்ப்பு வச்சதுப்பா. அப்படியே இந்த பீடிங்க வரும். வார்ப்பு உருளி கிழங்காமல் அப்படியே பூசு மங்காமல் இருக்குது. இது வந்து செட்டிநாடு காபி ஃபில்டருப்பா. இருக்கவே எஸ்கேன் போட்டிருக்கா. இதில் எஸ்கேன் போட்டிருக்காப்பா. அப்போ அங்கே இருக்குது. இதில் வெளியிலையும் பேர் வட்ட பார்த்தீங்களா, அது எஸ்கே. கீழே எங்கேயும் எஸ்கே பார்த்து எடுத்துருக்காங்க பாருங்க. பேரோட உள்ளேயும் அரிசியில் அடிச்சிருக்காங்க பாருங்க. முதல் அப்படியே மொட்டையாகவே இருந்திருக்கு இந்த மாதிரி. ரெண்டாவது அந்த காப்பி ஃபில்ட்ரு அப்படியே பொத்தல் ஓட்டை போட்டிருக்காங்க, பொத்தல் போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது. இது ஒரு 6 பேருக்கு, 6 பேர்லேருந்து 7 பேருக்கு நம்ம ஃபில்ட்ரு போட்டுக்கலாம்ப்பா. இந்த காலத்து செட்டிநாட்டுடைய காப்பி ஃபில்ட்ரு. அப்புறம் இது மூடலைன்னா வந்தா கேட்டீங்களா, இந்த மூடி எடுத்து நம்ம இதுக்கும் அப்படி மூடிக்கலாம். இந்த காப்பி ஃபில்ட்ரு ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம இதில் மூடியை வச்சு இந்த காப்பி ஃபில்ட்ரை மூடி போட்டு வச்சுக்கலாம். அதுக்கும் மூடி இப்படி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா குதிரை லாடை வடிவமைப்பா. இது வந்து என்னென்னா வெங்கலம். இது லாங்கர் மாதிரி வேறு தொங்க விட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு ஆணி கொடுத்து நம்ம மாட்டிக்கலாம். 2 பக்கமும் இப்படி மாட்டிக்கலாம். சரி பார்த்தீங்களா, இந்த பக்கம் ஒரு ஆணி, இந்த பக்கம் ஒரு ஆணி கொடுத்து மாற்றிக்கலாம். திருஷ்டிக்கு அந்த காலத்தில் வந்து நில வாசலில் வந்து இந்த மாதிரி லாடம், குதிரை லாடம் வைப்பாங்க. இப்போ அதுலேயே அந்த காலத்தில் வெங்கலத்தில் செஞ்சுருக்காங்க. இது வெங்கலம். குதிரை பாருங்களேன் எப்படி நேச்சுராக இருக்குங்க பாருங்க, குதிரை லாடம். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி அந்த தொங்க போட லாங்கர் வந்து இதில் ஒன்று இல்லைப்பா. 4 இருக்க வேண்டியது 1 இல்லை, 3 தான் இருக்குது. ஆணி வந்து இங்கே இரிக்கிறது. 2 குதிரை எப்படி நேச்சுராக இருக்கும். கண் இந்த இதெல்லாம் எப்படி நல்லா இருக்குங்க பாருங்க. வெங்கலம் குதிரை லாடம் பழைய காலத்துதுப்பா. திஷ்டிக்கும் வாங்கி வச்சுக்கிறாங்க அந்த காலத்தில். இப்போ இந்த திஷ்டிக்கு இதை வாங்கி வச்சா ரொம்ப நல்லதுப்பா. சட்டை தொங்க போட்டது இருக்கும், திஷ்டிக்கு அதுக்கு மாதிரி இருக்கும். அப்புறம் இதை பார்த்தீங்கன்னா இந்த செம்மை பார்த்தீங்களாப்பா, தாஜ்மஹால் எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்குன்னு வருங்க. தாஜ்மஹால் கோபுரம், ஜன்னல், அந்த இதெல்லாம் சுற்றி இதெல்லாம் கை வேலைப்பாடுப்பா. நகாசு வேலை. இங்கே வருங்க. இங்கே ஒரு ரோஸ் வேறு இருக்கு பாருங்க. பேர் வெட்ட பாருங்க. இந்த காலத்துக்கு பேர் வெட்டு வேறு. இங்கே அடியிலையும் ஒரு பூ போட்டிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் ரொம்ப ரேர் பீஸ்ப்பா. இது வந்து மோர் டம்ளர்ப்பா. நல்லா இருக்கு பாருங்க வேலைப்பாடு. இது ஒரு வகையான பெயிண்டிங்ப்பா. இந்த பெயிண்ட் கையில் சொன்னாலுமே போகாது, விளக்குனாலும் போகாது. அப்படி ஒரு பெயிண்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த செங்கல்லாம் பாருங்கள், படிக்கட்டாகும். இந்த ஜன்னல், இந்த கோபுரம், கலசம், இந்த கலசம் எப்படி தெரியுதுன்னு பாருங்க. நல்ல வேலைப்பாடுப்பா. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறி பிளேட்ப்பா. வெங்கல முறி பிளேட்டு.
இதுவும் இன்னொரு பிளேட்டும் 2 பிளேட்டும் பாலிஷ் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இந்த பொத்தல் பொத்தலாக இருக்குது வந்து அந்த காலத்தில் கொள்ளு பட்டறையில் இந்த வார்ப்பை ஊற்றி இந்த முறியை வெங்கல முறியை காய்ச்சி ஊற்றியே அடிச்சுருந்துருக்காங்கப்பா. இதாக இருக்கு இப்படியே இதெல்லாம் கை வேலைப்பாடு. அதனால இந்த பொத்தல் பொத்தலாக இருக்குது. இதெல்லாம் மிஷின் வேலை கிடையாது, கை வேலை. கொள்ளு பட்டறையில் கையிலே அடித்து செஞ்சது. இது ரொம்ப ரேரு. இது வந்து சுடு சோறு பழைய சோறு இந்த மாதிரி போட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லதுப்பா. வெங்கல முறி தட்டு இது அதேப்பா. இந்த கையிலே அடித்து செஞ்சது வெங்கல முறி தட்டு. அடித்து காட்டேன் பாருங்க. எவ்வளோ நேரம் சத்தம் கேட்குதுன்னு பாருங்க. கிட்டத்தட்ட இந்த சவுண்டு வந்து 1 நிமிஷம்னாலும் நம்ம கையில் அதிரும்ப்பா. அந்த அளவுக்கு அதிர்வலை இருக்குது. இன்னும் அதிர்வலை இருக்குது. 2 வந்து ஒரே மாதிரியே ஈவனான தட்டுப்பா. இந்தமாரி ரேராக கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்ப்பா. இந்த ஒரே மாதிரி. இது வந்து வெங்கல சங்குப்பா. இப்படி நல்லா இருக்கும் பாருங்க. அந்த காலத்து சங்கு வெங்கலத்தில் மருந்து பாலாக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் வெங்கலத்தில் அந்த காலத்தில் கொடுத்துருக்காங்க கோயிலுக்கு. இது வந்து ஒரு ஜுவல்லரி பாக்ஸ்ப்பா. அந்த காலத்து பாக்ஸை பாருங்கள். இதில் பித்தாளைப்பா. இதெல்லாம் பித்தாளை கண்ணாடி உள்ள இப்படி வெல்வெட்டு இதுக்குள்ளே பெட்டியை பாருங்கள். இது வந்து லாக் இல்லைப்பா, நம்ம வேணுமா லாக் போட்டுக்கலாம்ப்பா. இது வந்து பாருங்களேன் நகாசு விலையே. இங்கே யானை, இங்கே வந்து மயில், இங்கே யானை, இங்கே மயில். இது பூராவே நகாசு வேலை. இது பூரா நகாசு வேலை. அங்கே அந்த இது பூரா இது பித்தாளை தகடு அப்போ அங்கே வந்திருக்கு. இது நம்ம ஏதாவது பசை போட்டு ஒட்டிக்கலாம்ப்பா. இது வந்து தேக்கு பலகா. இந்த பலகா வந்து தேக்கு. அப்புறம் இந்த பீடிங்லாம் பார்த்தீங்கன்னா காப்பர். இந்த பீடிங்லாம் அந்த காலத்தில் நகையை பெட்டியை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இந்த சந்திரமுகியை பெட்டியை பார்த்துருக்கோம்ல அந்த மாதிரி இருக்கு பாருங்க. இது பூராமே கை வேலை. இந்த பூ டிசைன் பூராமே கை வேலை. பாருங்க இந்த எல்லாமே கை வேலைப்பா. இது பூரா பித்தாலும் இந்த பீடிங் இருக்குது பார்த்தீங்களா, இது மட்டும்தான் காப்பர். நல்லா இருக்கு பாருங்க. உள்ள நகை பணம் கொலுசு கம்மல் மோதிரம் எது வேணாலும் வச்சுக்கலாம்ப்பா. நல்ல பெட்டியாக இருக்குது. பீரோக்குள்ளே வச்சு நம்ம பூட்டிக்கலாம்ப்பா. லாக் போட்டு பீரோக்குள்ளே வச்சு நம்ம பூட்டிக்கலாம். நல்ல வேலைப்படுப்பா. இந்த காலத்து நகை பெட்டி. இப்போலாம் எங்கே பிளாஸ்டிக் டப்பாவில் வருது, கீழே ஓட்டனே 2ஆக தெரிச்சுக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெழுகுவர்த்தி ஸ்டாண்டுப்பா. இந்த இலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம திராட்சை இலைப்பா. திராட்சை கொடி இருக்குல்ல அந்த இலை. கீழே 5 இலை, மேலே 5 இலை. உள்ளே வந்து மெழுகுவர்த்தி ஏற்றிருக்காங்க பாருங்க. அதாவது இப்படி மெழுகுவர்த்தி ஏற்றி நம்ம வாட்டுக்கிட்டு வச்சுக்கிறது. கைப்பிடி. இது வந்து கைப்பிடிப்பா. கத்திரி மாதிரி இருக்குது. பாருங்க. இது வந்து கைப்பிடி. மெழுகுவர்த்தி ஸ்டாண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடிகல்லுப்பா. பட்டை வச்ச இடிகல்லாம் ரொம்ப ரேருப்பா. ஏற்கனவே ஒன்று போட்டிருந்தேன், அது இதை காட்டிலையும் பெருசு, அது போயிடுச்சுப்பா. இப்போ வந்து இது அதிலே சின்ன சைஸு, ஒரு நடுத்தரமான சைஸ் வந்துருக்குப்பா. நல்ல வெயிட்டாக இருக்குது. நல்லா ஒரு இஞ்சி பூண்டு தட்டி வச்சுக்கலாம். வெங்காயம் எது வேணாலும் நம்ம தட்டிக்கலாம்ப்பா. டெய்லியும் கூட கழுவி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்ப்பா. கழுவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அடுப்பில் அப்படியே வச்சு நம்ம எடுத்துக்கலாம். தூக்க முடிகிற அளவுக்கு இருக்குது நம்மளுக்கு. அதாவது இதில் வந்து 10 பட்டை இருக்குப்பா. பாருங்கவே வச்சாலும் ஆடாது. கிச்சன் அப்படியே அடுப்பில் நின்றுக்கிறோம்ப்பா. இஞ்சி பூண்டு அடிக்கிற உரலுப்பா. நல்லா இருக்கு பாருங்க. 10 பட்டை இருக்குது. பட்டை வச்சா இஞ்சி பூண்டு இடிக்கிற உரல். இது அதே மாதிரி இது ஒரு வெண்கல பானைப்பா. அதாவது நல்ல உருட்டு பானை, பழைய காலத்து பானைப்பா. இது நல்லா அடுப்பில் வச்சு நல்லா இதுக்காக வலுன்னு. இது அந்த காலத்து பானை. இது என்னன்னா ஒரு காப்பிடி போட்டு நம்ம பொங்க வச்சுக்கலாம்ப்பா.
அப்படி அரிசி அரை கிலோ வெல்லம் போட்டு வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பித்தளைப்பா. 4 இட்லி ஊற்றிக்கலாம். இட்லி ஊற்றாத நேரத்தில் வந்து இதில் வந்து குழம்போ சாம்பாரோ கறி குழம்போ சிக்கனோ நல்ல பிரியாணியாக வச்சுக்கலாம். நல்லா கெட்டியாக இருக்குது சட்டி. ஈயம்பூசிட்டேப்பா. இது வந்து நம்ம வந்து அப்படியே வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தேவைப்படுற நேரத்தில் இட்லி ஊற்றிக்கலாம். தேவையில்லாத நேரத்தில் மற்ற பொருளை நம்ம சமைச்சிக்கலாம்ப்பா. அதாவது 2 in 1 சொல்லுவாங்களா அந்த மாதிரி. அதுக்கு மூடியிலும் ஈயம்பூசியாச்சு, இட்லி தட்டில் ஈயம்பூசியாச்சு. நல்ல கனம். இந்த பாத்திரத்தில் ஈயம்பூசியாச்சுப்பா. இட்லி தட்டோட கண்ணை பாருங்கள். இதெல்லாம் இந்த மாதிரி துவாரம் இருந்துச்சுனாலே சீக்கிரம் வெந்துடும். இது 1 கிலோ பிடிக்கிற சம்பளம்ப்பா. இதில் ஈயம்பூசியாச்சு. 1 கிலோ பிடிக்கிற சம்பளம். நெய், எண்ணெய், மசால் பொடி, நாட்டு சக்கரை இந்த மாதிரி வேணாலும் அடுப்படிக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்ப்பா. அப்புறம் இது வந்து ஒரு 1/2 லிட்டர் பிடிக்கிற பருப்பு உருளிப்பா. அளவாக நம்ம கேசரி பாயாசம் செஞ்சுக்கலாம். ஒரு வத்த குழம்பு வச்சுக்கலாம்ப்பா. இதில் ஈயம்பூசி இருக்குப்பா. இது வந்து ஈயம்பூசலைப்பா. இது வந்து பாலிஷ் பண்ணியாச்சு பருப்பு உருளி. இது அதே மாதிரிப்பா. இது வந்து ஒரு 1.5 லிட்டர் பிடிக்கும்ப்பா. இது வந்து இந்த பருப்பு உருளி. ஆனால் ஈயம்பூசலை. இதில் ஈயம்பூசி, இதில் ஈயம்பூசலை. நிறைய பருப்பு உருளி கேட்குறீங்கப்பா. அதனால 3 கிடச்சி வாங்கி போட்டிருக்கப்பா. இது அதே மாதிரிப்பா. இது என்னென்னா ஒரு 2.5 லிட்டர் பிடிக்கும்ப்பா. நல்ல உருளி. நல்லா வலுவலுன்னு இருக்காருங்க. நல்லா தாராளமாக கரண்டி வச்சு சமைக்க செய்ய நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ப்பா. அதெல்லாம் நான்வெஜ் சமைக்கிறதுக்கும் வாங்குகிறாங்க, சாதாரண நம்ம சமைக்கிறதுக்கும் வாங்குகிறாங்கப்பா. ஸ்வீட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஐட்டங்களுக்குலாம். இப்போ நான் வாங்கிட்டு வந்த பொருளை கூட உங்களுக்கு வீடியோவில் போட்டு காமிச்சிட்டேப்பா. இதில் ஏதாவது உங்களுக்கு பொருள் தேவைப்பட்டுச்சுன்னா வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள்.